சென்னை உள்பட தமிழகத்தில் பரவலாக இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. இந்நிலையில் இன்றும் தமிழகத்தின் 13 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. உள் தமிழகம் முதல் மன்னார் வளைகுடா வரை நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் காரணமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்றிரவு முதல் விட்டு விட்டு மழை பெய்தது. சென்னையில் நேற்று இரவு தொடங்கிய மழை காலை வரை விட்டு விட்டு நீடித்தது. இதனால் தெருக்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இந்த மழை வெப்பத்தை தணித்து இதமான சூழலை உருவாக்கியுள்ளது. வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு முதல் விடிய விடிய பலத்த மழை பெய்தது. இதேபோல் ஆந்திர எல்லையான புல்லூர் மற்றும் வனப்பகுதிகளில் கொட்டிய கனமழையால் புல்லூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதை அடுத்து பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆற்றின் இரு கரையிலும் நீர் தொட்டு செல்கிறது. இதேபோல் மன்னாற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அம்பலூர் பாலாற்றின் தரைப்பாலம் மூழ்கியது. இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ஆத்தூர், அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் 2 மணி நேரத்திற்கும் மேலாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். தலைவாசல், தம்மம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் தேங்கியதால் பல்வேறு இடங்களில் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளானார்கள். தெலங்கானா மாநிலம் ஆதிலாபாத், நிர்மல் மாவட்டங்களில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் நேற்று மாலை பெய்த மழையின் போது மாடுகளை ஓட்டி சென்ற லக்ஷ்மணன் என்ற விவசாயி இடி தாக்கி உடல் கருகி உயிரிழந்தார். அவர் மேய்ச்சலுக்கு இட்டு சென்ற 2 மாடுகளும் உயிரிழந்தன. இந்நிலையில் தெலங்கானாவில் இதுவரை இடி தாக்கி 8 பேர் பலியான நிலையில் 14 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.